ஹாய் ஹலோ வெல்கம் டு ஸ்பார்க் எலக்ட்ரானிக்ஸ். இந்த ஸ்கூல் பெல் டைமர் வெறும் இந்த பவர் பேங்க் மூலமாக தான் ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுது. ஆக்சுவலாக 220 வோல்ட் ஆப்ரேட்டிங் இந்த ஸ்கூல் பெல் டைமர். இந்த கனெக்டர் போட்டு நம்ம 220 வோல்ட் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். நார்மலாக நீங்கள் அப்படி தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. நார்மலாக இந்த கஸ்டமர் வந்து பவர் சப்ளை போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப அடிக்கடி வந்துட்டுருக்கு. ஸோ பவர் சப்ளை போர்டு வந்து 300 வோல்ட் வரைக்கும் தான் தாங்குவது. ஸோ 300 வோல்டேஜுக்கு மேலே சர்ஜ் வரப்பாது. ஸோ பவர் சப்ளை போர்டு எந்த எஸ்எம்பிஎஸ் போர்டாக இருந்தாலும் போய்டும். ஸோ அது போயிட்டே இருக்குன்ற மாதிரி அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம இன்னோவேட்டிவாக யோசித்து எப்படி பண்ணியிருக்கோன்னா 5 வோல்ட்டில் டேரெக்டாக ஆப்ரேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இந்த 5 வோல்ட் வரத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பவர்ஸ் மெயின் போர்டுக்கு ப்ளஸ் மைனஸை கொடுத்தாச்சு. இங்கேருந்து வர லைன் வந்து ஒரு ரெஜிஸ்டர் மூலமாக எடுத்துகிட்டு வந்து ஒரு டிரான்சிஸ்டரோட பேஸ் டெர்மினலில் கொடுத்தாச்சு. எமிட்டர் வந்து ரிலேவோட ஒன் டெர்மினல்லையும் ரிலே இன்னொரு டெர்மினலில் பாசிட்டிவ் கொடுத்தாச்சு. ரிலே எடுத்து இந்த டெர்மினலில் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். தேங்க்யூ.